RJ45 ஜாக் கனெக்ஷன் எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்காக கொடுக்குறது ஈக்யூப் டெக்னாலஜி. கேட் 6 4 பேர் கேபிள். இது ஸ்லீவ் கட்ரு. இதை நம்ம ஸ்லீவ் எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறோம். இது RJ45. இதோட நேம் ஜாக்னு சொல்லுவாங்க. இது கிரிம்பிங் டூல். அதுதான் RJ45 வச்சு நம்ம கிரிம்ப் பண்ணுறதுக்காக இதை யூஸ் பண்ணுறோம். இதில் தான் RJ45 உள்ள பின் கிரிம்ப் ஆகும். இந்த டூலை வச்சு எப்படி ஸ்ட்ரிப் எடுக்கலான்னு வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு உள்ளே வச்சு அவுட்டரில் இருக்க இன்சுலேஷன் லேயரை மட்டும் நம்ம ஸ்லீவ் எடுக்கணும். இப்போ பாருங்கள் நான் எப்படி ஸ்லீவ் எடுக்கிறேன்னு. ஸ்லீவ் ரொம்ப மெல்லிஸாக இருக்கும். சும்மா வச்சு ஒரு சுற்றுனா போதும், அது ஸ்லீவ் எடுத்துக்கும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான். இப்போ ஸ்லீவ் மட்டும் நான் தனியாக எடுத்துருவேன் பாருங்கள். அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற 4 பேர் கேபிளையும் நம்ம தனித்தனியாக பிரிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு உள்ளே ஒரு சின்ன நூல் மாதிரி இன்சுலேஷனுக்காக கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம கட் பண்ணிப்போம், ஏன்னா அது இருந்தால் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இருங்க, அதை இப்போ கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இதில் இருக்க நான் எல்லா செட்டையும் தனித்தனியாக பிரித்து வச்சுருவோம். அப்புறம் இப்போ இந்த கலர் கோடிங் என்னன்னு பார்த்துருவோம். ஒயிட் ஆரஞ்ச், ஒயிட் க்ரீன், ப்ளூ, ஒயிட் ப்ளூ, க்ரீன், ஒயிட் ப்ரௌன். இதுதான் இந்த ஆர்டரில் தான் நம்ம இப்போ அரேஞ்ச் பண்ண போகிறோம். இந்த ஆர்டர் தான் இந்தியாவோட ஸ்டாண்டர்டு. அந்த ஸ்டாண்டர்டில் நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பிரிச்சுப்போம் தனித்தனி செட்டாக. இப்போ பாருங்கள், ஆரஞ்சு ஒயிட்னா அது கூட ஆரஞ்சு ஒரு சின்ன லேயர் மாதிரி இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? ஒரு சில இதில் இந்த ஆரஞ்சு லைன் இல்லாமல் இருக்கும், அதாவது அதோட கலர் கோடிங் சைடில் அந்த ஒயிட்டுக்கு வராமல் இருக்கும். அப்போ மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ நம்ம எல்லா கேபிளையும் தனித்தனியாக பிரித்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கலர் கோடிங்க்கு ஏற்ற மாதிரி வாங்க அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒயிட் ஆரஞ்சு, நெக்ஸ்ட்டு ஒயிட் க்ரீன், நெக்ஸ்ட்டு ப்ளூ வைப்போம். அடுத்து ஒயிட் ப்ளூ வைக்க போகிறோம். அடுத்து க்ரீன் வைக்க போகிறோம். அடுத்து ஒயிட் ப்ரௌன். இந்த இந்தியா ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒன்றா ஸ்ட்ரைட் பண்ண போகிறோம். இப்போ ஸ்ட்ரைட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கலர் கோடிங்கை செக் பண்ணிப்போம். இப்போ நம்ம செட் பண்ணி ஸ்ட்ரைட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரே ஈவனாக இருக்கிறதுக்காக எல்லாத்தையும் ஸ்ட்ரைட் பண்ணி ஒரே ஈவனாக கட் பண்ணிப்போம் வாங்க. இப்போ ஒரே ஈவனாக வச்சு கட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரே ஈவனாக இருக்குது. ஆனால் ஒரே ஈவனாக இருந்தால் தான் நம்ம RJ45 வச்சு இன்சர்ட் பண்ண முடியும். அதுக்காக தான் ஒரே ஈவனாக கட் பண்ணுறோம். அப்புறம் RJ45 இப்போ எடுத்து இப்போ கரெக்டாக கலர் கோடிங் படி இன்சர்ட் பண்ணுவோம். உள்ளே வச்சு நம்ம தள்ளியாச்சு. இப்போ உள்ளே போச்சு.
இப்போ பாருங்கள், வச்சுட்டு கலர் கோடிங்கை ஒரு டைம் செக் பண்ணிக்கணும். கலர் கோடிங் செக் பண்ணியாச்சு. அப்போ மேல் பக்கமாக பார்த்துப்போம் கரெக்டாக இன்செர்ட் ஆகிருக்கான்ட்டு. டைட்டாக ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணிங்க, ஃபுல்லாக இன்செர்ட் ஆகிட்டான்னு பார்த்துங்க. ஏன்னா ஒரு டைம் கிரிப் பண்ணியாச்சுன்னா அதுக்கப்புறம் செக் பண்ண முடியாது. இப்போ இந்த டூலை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். டூலில் பார்த்தீங்கன்னா அந்த பெருசாக இருக்குது பார்த்தீங்களா நடுவில், அதுதான் RJ45 ஜாக்கு. அதில் தான் இப்போ நம்ம இன்செர்ட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், RJ45 வச்சாச்சு. இப்போ கரெக்டாக இந்த பின்னுக்கு நேராக வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பின்னோட தான் நம்ம இன்செர்ட் பண்ண போகிறோம். இந்த பின்னுக்கு நேராக இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் ஓகே பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ ப்ரெஸ் பண்ணக்குள்ளே எனக்கு ஒரு சின்ன சத்தம் வருது பாருங்கள். இந்த சத்தம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு க்ரிம்ப் ஆச்சுன்னு அர்த்தம். க்ரிம்ப் பண்ணதுக்கப்புறம் ஒரு டைம் செக் பண்ணிங்க கரெக்டாக க்ரிம்ப் ஆகிட்டான்ட்டு. கலர் கோடிங் ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிங்க. ஏன்னா கலர் கோடிங் கரெக்டாக இல்லைன்னா உங்களுக்கு இன்டர்நெட் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தப்பாக கலர் கோடிங் வச்சு க்ரிம்ப் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் கட் பண்ணிவிட்டு தான் அடிக்கணும். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.